எல்லாருக்கும் ஹாப்பி சாபத். ஸோ நேச்சர் டாக் எடுக்க சொன்ன உடனே நான் வந்து ஆல்ரெடி ஒரு இது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு லெப்பர்டு பற்றி வந்து லாங் பேக் மெனி இயர்ஸ் பேக் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் சடனாக வந்து நைட் வந்து மேபி ஒரு 1:30 வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு எழும்பினேன் நான். அப்போது எழும்பின உடனே பியூலாத்தே வந்து சின்ன வயசில் வந்து எனக்கு மாடு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு ஒரு புக் செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ஃபுல் கவ் ஃபோட்டோஸ் ஒரு கலெக்ஷன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த புக் பார்த்த உடனே நம்ம எதுக்கு கவ் பற்றி எடுக்கக்கூடாது, ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சதே தானே எடுத்தோம். அண்ட் மோரோவர் சொல்லியிருக்கிறாங்க தட் சின்ன வயசில் வந்து எனக்கு கவ் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு. ஸோ கவ் பற்றி எடுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு ஆசையில் வந்து கவ் பற்றி எடுக்கலான்ட்டு நைட் 1:30 வந்து டிசைட் பண்ணது. மார்னிங் எழும்பி ப்ரிப்பேர் பண்ணதா ஆச்சுன்ட்டு பார்க்குறோம். ஸோ கவ் வந்து இன்றைக்கி வந்து நான் மாடு பற்றி எடுக்க போகும்போது நிறைய பேர் வந்து நீ மாடு மாதிரி அது பண்ணுற இது பண்ணுற மாடு மாதிரி இருக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எதுக்கு சொல்லியிருக்கிறாங்கன்ட்டு வந்து நம்ம இன்றைக்கி ஒன்று ஒன்றா நம்மளுக்கு தெரிய வரோன்ட்டு பார்க்குறோம். ஸோ பேசிக் இன்ஃபர்மேஷன் அபவுட் கவுஸ்ன்ட்டு நம்ம பார்த்த உடனே அது ஸ்கின் கோட் வந்து லெதருன்னு தெரியும். ஸோ லெதராக இருந்துட்டு அண்ட் தென் மாடு வந்து இட் இஸ் நாட் ஓன்லி இது ஸ்லோவாக நடக்காது. ஐ மீன் லைக் அதோட கெப்பாசிட்டி என்னன்னு பார்த்தோன்னா இட் கேன் ரன் அப் டு 25 mph பார்க்குறோம். அண்ட் தென் அதோடைய லைஃப் ஸ்பேன் வந்து இட் இஸ் பிட்வீன் 12 to 25 years and 12 to 25 years. அண்ட் அதோடைய வெயிட் வந்து 700 pounds to 1760 pounds போகும்னு பார்க்குறோம். ஸோ 1760னா இட் கம்ஸ் அப் டு அப்ராக்ஸ் ஒரு 750 to 800 kgsன்ட்டு பார்க்குறோம். ஸோ ஒரு மாடு வந்து அவ்வளோ ஹியூஜாக வரலான்ட்டு பார்க்குறோம். அண்ட் தென் அதோடைய லென்த் வந்து இட் இஸ் 5 feet to 6 feet லென்த்தில் வந்து இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து அப்படியே சைட்வேஸில் இருந்தால் நம்ம எவ்வளோ டாலாக இருக்கிறோமோ ஸோ அது அவ்வளோ லென்த்தாக இருக்கும்ன்ட்டு பார்க்குறோம். அண்ட் தென் ஃபியூ கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் கவ் அது வந்து நான் படித்தது வந்து கவ் கேன் ப்ரொடியூஸ் ஓவர் 7 gallons ஆஃப் மில்க் பர் டே. ஸோ ஒரு மேபி ஒரு 26 liters ஆஃப் மில்க் வந்து ஒரு நாளில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது ஒரு கவ் கிட்ட. அண்ட் தென் ஒரு குரூப் ஆஃப் கவ் வந்து யூஸ்வலியாக நம்ம வந்து ஹர்டுன்ட்டு கூப்பிடுவோம் அண்ட் தென் கேட்டில்ன்ட்டு கூப்பிடுறோம். பட் தென் அ குரூப் ஆஃப் கவ் வந்து இட் இஸ் கால்ட் அஸ் கைன். இட் வாஸ் அ நியூ திங் ஐ லேர்ன்ட். ஸோ அந்த குரூப் ஆஃப் கவ்ஸ் ஆர் கால்ட் அ கைன். அண்ட் தென் கேட்டில் காமனாக தான் வந்து ஹர்டுன்ட்டு கூப்பிட்றாங்க. கவ்ஸ் வந்து என்ன பார்த்தோன்னா தே ஹாவ் அ வெரி நைஸ் ஸ்மெல்லிங் சென்ஸ்ன்னு பார்த்தோம். ஸோ இந்த 6 miles வந்து நான் கிலோமீட்டர்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ண மறந்துட்டேன். யாராவது பின்னாடியிலேருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு கவ் வந்து ஒரு 6 miles டிஸ்டன்ஸில் வந்து ஸ்மெல் பண்ணுற அபிலிட்டி இருக்குதுன்ட்டு பார்க்குறோம். ஸோ தட் இஸ் வை மோஸ்ட் ஆஃப் த கவ் ஐ மீன் மாடு மேய்க்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மாடை வந்து அப்படியே விட்டுருவாங்க. ஸோ அந்த ஸ்மெல்லிங் பவரோடு அது திருப்பி வந்துடும்ன்ட்டு பார்க்குறோம். அண்ட் தென் அந்த பாலை வந்து நீங்கள் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோவிஷ் கலரில் வரும், ஒரு எல்லோவிஷ் ஒரு பட்டரிஷ் கலரில் வரும். அது மெயினாக எப்படி வருதுன்னு பார்த்தோன்னா புல்லில் வந்து தெர் இஸ் ஒன் கெமிக்கல் ஒரு விட்டமின் மாதிரி இருக்குது தட் இஸ் பெட்டா கேரோட்டின்ட்டு. ஸோ அந்த கெமிக்கல் தான் வந்து பாலுக்கு வந்து அந்த கலர் கொடுக்குதுன்ட்டு பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து ஒரு பேசிக்காக கவ் பற்றி ஒரு ஜென்ரல் நாலேஜ்னு பார்க்குறோம். ஸோ அது ஒரு கவ்வை பற்றி இன்னும் கொஞ்சம் லாஸ்ட்டாக ஒன்று மறந்துட்டேன். மாடு மாதிரி துவைக்கிற மாடு மாதிரி சாப்பிட்றன்ட்டு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா அவங்கக்கிட்ட? ஒரு மாடு வந்து அது ஸ்வாலோ பண்ண முன்னால் அது வந்து 50 times வந்து சியூ பண்ணோன்னு பார்த்தோம். ஸோ ஒரு மினிட்க்கு வந்து அது 50 times ஸ்லோவாக வச்சு பார்க்குறோம். அண்ட் தென் கவுஸ்க்கு வந்து இன்னொன்று அபிலிட்டி என்னென்னா அவங்களுக்கு வந்து செகண்ட் ஸ்டமக்கோ ஏதோ சொல்லுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கவுஸ் என்ன பண்ணுவோன்னா புல்லெல்லாம் சாப்பிட்டு இல்லைனா அது என்ன சாப்பிடுதோ அது அப்படியே முழுங்கிட்டு வந்து ரூமனன்ட்டு வந்து ஒரு வயிறு இருக்குது. ஸோ அதில் வந்து எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இது டைம் பாஸ் ஃப்ரீயாக இருக்கும் போது வந்து இட் டேக்ஸ் பேக் அட் சூஸ் அண்ட் அப்புறம் அந்த டைஜஷன் சிஸ்டம் அப்படியே நடந்து போவோன்ட்டு பார்க்குறோம். ஸோ இன்னொன்று நம்ம வந்து கவுஸ் பற்றி பார்த்தோம்னா தே ஆர் ஆக்சுவலி ஸ்மார்ட் அனிமல்ஸ். கவ் வந்து நம்ம யூஸ்வலாக வந்து இந்த கவ் பஃபலோ அதெல்லாம் பார்த்தோன்னே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு என்ன வருது, பேக்கு மாதிரி ரோட்டில் நின்றுட்டு இருக்குதுன்னு தானே நம்ம ஃபஸ்ட்டு வந்து யோசிக்கிறோம். பட் தென் இட் இஸ் ஆக்சுவலி ஸ்மார்ட் அண்ட் தென் ஒரு மாதிரி காம்ப்ளெக்ஸ் அனிமல்ஸ். அதை புரிஞ்சுக்கிறதுக்கே அது ஒரு செப்பரேட் டேலண்ட்டுன்ட்டு சொல்கிறாங்க. நிறைய பேர் மாடு மேய்க்கிறவங்க என்ன சொல்கிறாங்க,
சொல்கிறாங்கன்னா அதுக்கிட்ட நான் ரொம்ப படிச்சிருக்கிறேன், என் லைஃபே மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன இருக்குன்ட்டு நம்ம போக போக பார்க்குவோம். அண்ட் தென் மாடு வந்து தே கேன் மெமரைஸ் திங்ஸ், ஒன்று பார்த்த உடனே அதுக்கு புரிஞ்சுட்டு அண்ட் தே கேன் ரிமெம்பர் இதுட்டுன்னு பார்க்குறோம். ஒரு மாடு வந்து தே கேன் டிஃப்ரென்ஷியேட் பிட்வீன் கவுஸ்ன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. யூஸ்வலாக நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்க, மாடு வந்து ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கடை முன்னாலேயே தான் போய் நிற்கும். அந்த கடையில் வந்து மேபி தண்ணி கொடுப்பாங்க, இல்லைனா அதோடைய வேஸ்ட் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸை வந்து கொடுப்பாங்கன்னு பார்க்குறோம். ஸோ தே ஹேவ் மெமரி. அவங்க எவ்வளோ தூரம் சுற்றிட்டு போனாலும் இந்த டைமுக்கு இங்கே வரணுன்ட்டு அவங்களுக்கு அந்த கான்ஷியஸ் இருக்குது. அண்ட் தென் கவுஸ் வந்து அது ஒரு அபிலிட்டி இருக்குதுன்னு பார்க்குறோம். அண்ட் தென் தே ஹேவ் டிஃப்ரெண்ட் பர்சனாலிட்டிஸ்ன்ட்டு சொல்கிறாங்க. அவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் கேரக்டரிஸ்டிக்ஸாக இருக்கும். சில கவ் எப்படின்னா நல்லா போல்டாக இருக்குமா, சில கவ் வந்து ஷையாக இருக்குமா, அது இன்னொன்று வந்து அப்படியே விளையாட்டுத்தனமாக இருக்குமா, அது மாதிரி அதுக்கு வந்து நிறையா பர்சனாலிட்டிஸ் இருக்குதுன்ட்டு பார்க்குறோம். ஆனால் நம்ம வந்து இந்த பர்சனாலிட்டிஸ் ஒரு மாட்டில் வந்து கவனிச்சிருக்கிறோமா? ஸோ விசே நேச்சர் கிட்டேருந்து நம்ம நிறையா படிக்க வேண்டியது இருக்குன்ட்டு சொல்லுவோம்ல. ஆனால் இந்த ஒரு சிம்பிள் திங் நம்ம அப்சர்வ் பண்ணியிருக்கோமா? நான் இப்போ வரைக்கும் அப்சர்வ் பண்ணதே இல்லை. இந்த மாடு என்ன விளையாட்டுத்தனமாக இருக்குது, இந்த மாடு என்ன நல்லா போல்டாக இருக்குது, இந்த மாடு என்ன ஷையாக இருக்குதுன்ட்டு நம்ம ஒரு வாட்டி அட்லீஸ்ட் யோசித்து பார்த்துருக்குறோமா? ஸோ இட் வாஸ் another nice thing I learned. அண்ட் தென் அப்படியே நம்ம வந்து 5 கேரக்டரிஸ்டிக்ஸ்ன்ட்டு கொடுத்துருந்தாங்க கவு பட்டியிலேருந்து. இந்த மாட்டிலேருந்து நம்ம என்ன படிக்கணுன்ட்டு ஒரு 5 கேரக்டரிஸ்டிக்ஸ் அவங்க கொடுத்துருந்தாங்க. அது என்னன்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். when you love others they will love you backன்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இது பேசிக்காக என்ன சொல்லுவாங்கன்னா, மாடு மேய்க்கிறவங்க வந்து அவங்க மாடை வந்து ரொம்ப அன்பாக பார்த்துப்பாங்களாம். அவங்க வந்து அதுக்கு பத்திரமா அது ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி அவங்க பார்த்துப்பாங்கன்ட்டு பார்க்குறோம். ஒன்று ரீசன் வந்து நீங்கள் என்ன சொல்லலாம், அது வந்து அவங்களுடைய ஃபைனான்ஷியல் எக்கனாமிக்கல் ரீசனாக சொல்லலாம். ஒரு மாடோடைய ஸ்கின்லேருந்து அதோடைய மீட்டாக இருக்கலாம், அது ப்ரொடியூஸ் பண்ணுற மில்காக இருக்கலாம், எல்லாம் வந்து இட் இஸ் ஆஃப் கிரேட் எக்கனாமிக்கல் வேல்யூன்ட்டு பார்க்குறோம். ஸோ அதனால தே வந்து அவ்வளோ அன்பாக வந்து மாடை பார்த்துப்பாங்களாம். ரிசர்ச்சும் வந்து என்ன ப்ரூவ் பண்ணுதுன்னா, ஒரு மாடை வந்து அன்பாக பார்த்துருந்தீங்கன்னா அதோடைய பிஹேவியரும் வந்து காமாக ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது வந்து பால் வந்து அது பால் ப்ரொடியூஸ் பண்ணோம்ல, நீங்கள் எவ்வளோ அன்பாக இருக்கிறீங்களோ, எவ்வளோ அதை நல்லா பார்த்துக்கிறீங்களோ, அது வந்து ஜாஸ்தி பால் ப்ரொடியூஸ் பண்ணுறோன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ கவுஸ் கிட்ட அது ஒன்று இருக்குது. நீங்கள் அவ்வளோ அது எவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறீங்களோ அது அப்படி இருக்கும். அண்ட் இதுவும் கவனிச்சுக்கிறீங்களா, மாடை வந்து விரட்டுறவங்களும் இருக்கிறாங்க, மாடை வந்து வர்ஷிப் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, அதை பார்த்துக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் கடை முன்னாலெல்லாம் நான் சொன்னேன்ல, டிசிப்ளின்டாக ஒரு மாடு வந்து டெய்லி இந்த கடை முன்னால் வந்து நிற்கோன்ட்டு அப்சர்வ் பண்ணி பார்த்துருக்கோங்க. அது பேசிக்காக என்னென்னா, அவங்க மாடு மேலே ஒரு லவ் காமிச்சா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு என்ன சென்ஸ் வரோமோ அதை வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ணோன்ட்டு பார்க்குறோம். இந்த பிரின்சிபல் நம்ம லைஃப்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்ல. when you love others they will love you backன்ட்டு. ஒருத்தவங்கள நம்ம வந்து லவ் பண்ணுன்ட்டு எக்ஸ்பெக்ட் லைக் நம்ம வந்து அவங்க நம்மளை லவ் பண்ணுன்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு பேசிக் திங் நம்ம மைண்டில் என்ன வரணும், நம்ம வந்து அவங்கள ஃபுல்லாக லவ் பண்ணோம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒருத்தவங்கள வந்து ஃபுல்லாக லவ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த லவ் ரிட்டர்ன் ஆகும்ன்ட்டு பார்த்தோம். இந்த கான்செப்ட் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச அவங்கக்கிட்ட வந்து இது நல்லா ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் இருக்குதுன்னு பார்க்குறோம். ஸோ அது வந்து ஜான் சாப்டர் 14:21 என்ன சொல்கிறாங்க, he that hath my commandments and keepeth them he it is that loveth meன்ட்டு. ஸோ காடை பற்றி சொல்கிறாங்க. ஸோ he it is that loveth me and he that loveth me shall be loved of my father and I will love him and will manifest myself to him ன்ட்டு. காடு நம்ம லவ் பண்ணால் காட் என்ன பண்ணுவாங்க, he will love us completely back ன்ட்டு பார்க்குறோம். God already love us. It is not that we love him. நம்ம தான் ஃபஸ்ட்டு God லவ் பண்ணோன்ட்டு இல்லை, God வந்து from the beginning he loves us and அந்த லவ்வை நம்ம ரிட்டர்ன் பண்ணோம்ல. ஸோ இந்த ஒரு கேரக்டர் ஸ்டிக் வந்து நம்ம மாடுக்கிட்டேருந்து நம்ம படிக்கணும்னு பார்க்குறோம். அடாப்ட் அண்ட் ஆட்டிடியூட் ஆஃப் பேஷன்ஸ் தான் நம்மளுடைய அர்த்த கேரக்டரிஸ்டிக்ஸ். மாடு வந்து இட் இஸ் ஆக்சுவலி பேஷண்ட்டுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப பேஷண்ட்டுன்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் நான் நினைக்கிறேன் ரோட்டில் அப்படியே நின்றுட்டு பேஷண்ட்டாக நின்றுட்டு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். பட் ஐ டென்ட் அண்டர்ஸ்டாண்ட் திஸ். பட் கொஞ்சம் மாடு பற்றி படிச்சிருந்தோன்னே தே ஆர் வெரி பேஷண்ட்டாக. ஸோ ராக்கியை வந்து நாங்கள் வெயிட்ன்ட்டு ட்ரெயின் பண்ணுவோம். ஆனால் மாடு வந்து ஜென்ரலி வெயிட் பண்ணுவோமா, நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு வரீங்கன்னா இல்லையோ அவ்வளோ நல்ல பிள்ளையாக மாடு வந்து வெயிட் பண்ணோன்ட்டு சொல்கிறாங்க. இட் இஸ் அ வெரி பேஷண்ட் அனிமல்ன்ட்டு சொல்கிறாங்க. அண்ட் தென் யூ கேன் ட்ரெயின் அ கவுன்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து இன்னொன்று
தேர்ட் அண்ட் ஃபோர்த் கேரக்டரிஸ்டிக்கில் பார்ப்போம். ஸோ இந்த பேஷன்ஸுன்ட்டு வந்தோடனே ஐ ஃபவுண்ட் அன் அதர் வர்ஸ் இன் ரோமன்ஸ் சாப்டர் 12 verse 12 என்னன்னு, ரிஜாய்சிங் இன் ஹோப், பேஷண்ட் இன் ட்ரிபுலேஷன், கண்டினியூயிங் இன் இன்ஸ்டன்ட் ப்ரேயர்ன்ட்டு பார்க்குறோம். ஸோ யூஸ்வலாக வந்து இந்த வேர்ஸ் வந்து இட் இஸ் மோர் ஆஃப் லைக் அ ஃபார்முலான்ட்டு பார்க்குறோம். ஸோ நம்ம லைஃப்பில் வந்து வென் எவர் வி கோ த்ரூ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், த டீப்பஸ்ட் மூமெண்ட்ஸ் இன் ஆர் லைஃப், அந்த டைமில் வந்து ரிஜாய்சிங் இன் ஹோப். ஸோ நம்மளுக்கு இருக்கிற ஹோப்பில் வந்து இட் இஸ் நாட் ஜஸ்ட் வி ஆர் ட்ரஸ்டிங் இன் தட் ஹோப், அது நம்புற மாதிரி இருக்கிற ஹோப் இல்லை, ரிஜாய்சிங் இன் தட் ஹோப், அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் வச்சு ரிஜாய்சிங் இன் தட் ஹோப் அண்ட் கண்டினியூயிங் இன் இன்ஸ்டன்ட் ப்ரேயர் அண்ட் தென் பீயிங் இன் தட் பேஷண்ட் ட்ரிபுலேஷன் வந்து வில் கிவ் அஸ் விக்ட்ரின்ட்டு பார்க்குறோம். அண்ட் தென் தேர்ட் வந்து பார்க்குறோன்னா, இஃப் வி ஆர் பீயிங் ரூட் யூ ஆர் கோயிங் டு பி கிக்டுன்ட்டு பார்க்குறோம். ஸோ இது வந்து கவுஸ்க்கும் அப்ளிகபிள், மேனுக்கும் அப்ளிகபிள்னு பார்க்குறோம். ஒரு மாடுக்கிட்ட நீங்களே வம்பிழுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ ஸ்கூலில் வந்து ஒரு ஃபார்முக்கு வந்து ஒரு ட்ரிப் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே வந்து ஒரு கவ்வை வந்து மில்க் பண்ணுறதுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. அவங்க நீட்டாக கேர்ஃபுல்லாக சொன்னாங்க, ஜென்டிலாக பண்ணுங்கள், நீங்கள் வேணும்ன்ட்டு எடுக்க என்ன பண்ணிங்கன்னா எத்தி விட்டுருவோன்ட்டு. ஒரு பையன் எத்து வாங்கினான், வேணும்ன்ட்டு ஏதோ மாடை வந்து நான் ஜாஸ்தி பால் கறக்க போகிறேன்ட்டு சொல்லி ஏதோ பண்ணதுக்கு வந்து எத்து வாங்கினான் மாடுக்கிட்டேருந்து. ஸோ இட் இஸ் அப்ளிகபிள் டு மேன் ஆஸ் வெல் as கவுஸ்ன்னு பார்க்குறோம். இன்னொரு மாடு வந்து வேணும்ன்ட்டு இன்னொரு மாடு கிட்ட சண்டை இது பண்ண போதுன்னா அது எத்தி விட்டுருமா. ஸோ அப்புறம் யூஸ்வலாக அனிமல்ஸ் வந்து அவங்களுடைய கிக் இஸ் வெரி பவர்ஃபுல்ன்ட்டு சொல்லுவாங்க அவங்க. அண்ட் மோரோவர் கவுஸ் வந்து ஐ forgot that நேம், அவங்க ஃபீட்டில் வந்து தே ஹாவ் ஒன் வெரி ஹூஃப், ஸோ அந்த ஹூஃப் வந்து இட் இஸ் வெரி ஸ்ட்ராங்ன்ட்டு சொல்கிறாங்க. அண்ட் அதை வச்சு எடுத்து வாங்கினீங்கன்னா யூ வில் நாட் லைக் இட்ன்ட்டு சொல்கிறாங்க. Luke 6:31 வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுது, அண்ட் as he would that men should do to you, do ye also to them likewise-ன்ட்டு. மனுஷங்க வந்து உங்களுக்கு என்ன பண்ணுன்ட்டு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதே இது ரிட்டர்ன் பண்ணுங்க. நம்ம ஃபஸ்ட்டு படித்த கேரக்டரிஸ்டிக் மாதிரியே இருக்குல்ல, இஃப் யூ வாண்ட் டு லவ் சம்ஒன், இஃப் யூ வாண்ட் சம்ஒன் டு லவ் யூ, லவ் them back-ன்ட்டு, லவ் them first-ன்ட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட வந்து the way you want man to treat you, the way you want someone to treat you, அதே மாதிரி அவங்களையும் ட்ரீட் பண்ணுங்கன்ட்டு. இல்லைனா இந்த மாடு மாதிரி எத்து தான் வாங்க போகிறோம் யார்கிட்ட நம்ம போனாலும்ட்டு பார்க்குறோம். ஃபோர்த்து வந்து சம்டைம்ஸ் புஷ்ஷிங் இஸ் யூஸ்லெஸ், யூ நீட் டு லீடுன்ட்டு. இது வந்து யூஸ்வலி மாடு மேய்க்கிறவங்க வந்து இது ஃபாலோ பண்ணுவாங்களாம். பின்னாடியிலேருந்து அதை துரத்திட்டு போயிட்டே இருக்கிறது வந்து மாடு அங்கே ஓடும் இங்கே ஓடும். அண்ட் மோரோவர் அது ஒரு கெயாட்டிக், ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும்ன்ட்டு சொல்கிறாங்க. மாடு மேய்க்கிறவங்க இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தே வில் பில்ட் அ ரிலேஷன்ஷிப். அது சின்னதுலேருந்து வளரும் போது தே வில் பில்ட் அ ரிலேஷன்ஷிப் வித் த கவ். அது சொல்கிறதுலாம் கேட்குற மாதிரி பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க நடந்து போயிட்டே இருப்பாங்க, ஸ்லோவாக ஒரு இடத்துல நின்று நடந்து போயிட்டே இருப்பாங்க. அந்த மாடு வந்து என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக ஃபாலோ பண்ணிட்டு வரோன்ட்டு பார்க்குறோம். ஸோ இதே மாதிரி தான் அவங்க வந்து இது மாடு மேய்க்கிறவங்க அவங்க சொல்கிறாங்க, திஸ் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் லெசன் ஐ லேர்ன்ட் இன் லைஃப். ஸோ நம்ம லைஃப்பில் வந்து எல்லாத்தையும் ஒரு கெயாட்டிக், ஒரு கன்ஃபியூஷனோட எல்லா பின்னாடியிலேருந்து தள்ளிட்டு மேனேஜ் பண்ண முடியாமல் இருக்கோன்னே அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி நம்ம அந்த சுச்சுவேஷனை லீட் பண்ணால் வந்து இட் இஸ் த பெஸ்ட் திங்ன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதான் மாடு மேய்க்கிறவங்க என்ன பண்ணுவாங்களாம், பின்னாடியிலேருந்து ஒரு குச்சி வச்சு விரட்டுறது பதிலாக தே வில் ட்ரை டு லீட். அவங்க பாட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தோடனே மாடு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபாலோ பண்ணுவாங்கன்ட்டு சொல்கிறாங்க. இது வந்து நான் இன்னொன்று வந்து ஒரு எக்ஸாம்பிள் ரீசெண்டாக வாசித்தது வந்து என்னதுன்னுச்சுன்னா, First Timothy chapter 4 verse 12 to 14. ஸோ அது யாராவது வாசிக்கிறீங்களா இங்கிலீஷ்லேயே? Chapter 4 verses 12 to 14. ஓகே. ஸோ நம்ம லைஃப்பில் வந்து வி ஹாவ் அ லாட் ஆஃப் கெயாட்டிக் சுச்சுவேஷன்ஸ், ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். அண்ட் தென் சில பேர் சில திங்ஸ் நடக்கிற விதத்தில் வந்து நம்மளுக்கு அது இஷ்டமாக இருக்காது, மாற்றணும்னு நினைப்போம். அது மாதிரி வி வில் ஹாவ் அ லாட் ஆஃப் தாட்ஸ் இன் ஆர் ஹெட், இதை மாற்றணும், இதை வந்து ஒரு ப்ராப்பர் ஆர்டரில் வரணும், அது மாதிரி நிறையா தாட்ஸ் வி ஹாவ் இன் ஆர் ஹெட். அண்ட் அட் தட் டைம் த பெஸ்ட் திங் ஐ லேர்ன்ட் இஸ் தட் காட் வந்து நம்மளுக்கு வந்து நிறையா கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எவ்ரி ஒன்க்கு ஒரு யூனிக்காக ஒரு
gift and God has blessed us with many gifts. ஸோ அந்த கிஃப்ட்ஸை வந்து நம்ம வைஸாக யூஸ் பண்ணிவிட்டு வென் வி டேக் த லீட், ஒரு மாடு மேய்க்கிறவங்க, ஒரு ஷெப்பர்டோ ஒரு மாடு மேய்க்கிறவங்கள போல் வென் வி டேக் த லீட் ஃபார் த கேட்டில், automatically the herd follows and then the discipline comes into nama paakrom. So that was another nice lesson I learned from cow and as well as the Bible and paakrom. So leading is some I mean like sometimes pushing is useless, but all we need to do is lead into paakrom. And leading வந்து நம்ம God கொடுத்திருக்கிற கிஃப்ட்ஸோட நம்ம லீட் பண்ணோம்னா we will end up in the right way ன்னு பார்க்குறோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா go slow to go fast ன்ட்டு. கவுஸ் வந்து மேபி we've not seen cows running. மாடு வந்து ஓடி போகிறது இல்லைனா ஃபாஸ்ட்டாக நடக்கிறது அவ்வளோ இல்லை. ஒரு நாய் பின்னாடி துரத்தா வேணால் ஓடலாம், இல்லைனா ஃபாஸ்ட்டாக நடக்கலாம். ஆனால் யூஸ்வலாக இது பண்ணதில்லை. ஆனால் கவுஸ் வந்து யூஸ்வலாக என்ன பண்ணோன்னா அந்த வித்தின் தட் டைம், வித்தின் சன்செட் வந்து இட் வில் கோ பேக் டு அதோடைய ஃபார்ம்ன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அது பேசிக்காக என்னென்னா இட் வில் கோ அ லாங் டிஸ்டன்ஸ், ஸ்லோவாக ஸ்டெடியாக, அது டயர்ட் ஆகாமல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நீட்டாக போன்ட்டு சொல்கிறாங்க. கோ ஸ்லோ டு கோ ஃபாஸ்ட். நம்ம கிறிஸ்டியன் லைஃப்லேயும் வந்து மேபி காட் வந்து இஸ் வி ஹாவ் அ லாட் ஆஃப் ஸ்டெப்ஸ் இன் ஃப்ரண்ட் ஆஃப் அஸ், மேபி லாட் ஆஃப் ஹர்டில்ஸ் ஆல்சோ இன் ஃப்ரண்ட் ஆஃப் அஸ். அண்ட் இந்த ஹர்டில்ஸ், இந்த ஸ்டெப் வந்து டைரெக்டாக நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து 5வது ஸ்டெப்புக்கு தான் என்னால் முடியும்ன்ட்டு ஒரு பெரிய ஜம்ப் எடுக்கிறது பதிலாக when we go step by step in our Christian life as well as in our personal life, step by step ஒரு approach எடுத்தோன்னா even though we might go slow, steady-ஆ வந்து we will reach the goal ன்ட்டு பார்க்குறோம். So these were the lessons. மாடு பார்த்தோன்னே லிவி லிவி லிவின்னு சொல்லுவாங்க, மாடு கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறது, and then it keeps happening. But then அந்த ஒரு small thought made me to read more about the cows, and then yes, we can learn a lot about cows. Thank you.